வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுல்தான் ஆயிஷா கிச்சன். இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு கிரேவிக்கு தேவையான நாட்டுக்கோழி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் கழுவி வச்சுருக்கக்கூடிய நாட்டுக்கோழி எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 8 விசில் அளவு போட்டு எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி நார்மலான பாத்திரத்தில் வைக்கும்போது நமக்கு ரொம்ப டைம் பிடிக்கும் வேகிறதுக்கு. அதனால் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 100 ml அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா, அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் எதனால் ஆட் பண்ணுறோன்னா, நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்க விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்லை, நம்ம ஏற்கனவே கறியோடு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். மிளகாய்த்தூள் நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 1 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 4 மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா எப்படி செய்யணுங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மசாலா நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய நாட்டுக்கோழி சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கறியில் நல்லா மசாலா பிடிக்கிற அளவு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். 10 நிமிஷமாச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். சுவையான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.